Hi viewers, welcome to Seswag YouTube channel. This is Vinu. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா Fairytale style னு சொல்லலாம் இது வந்துட்டு லாங் ஹேர் இருக்கிறவங்களுக்கு curl hair உள்ளவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ஸ்டைல் வந்துட்டு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இது ரொம்ப ஈஸியாவும் நீங்க பண்ணிடலாம். இது வந்துட்டு ஜஸ்ட் நீங்க ட்விஸ்ட் பண்ணி போற ஒரு updo தான். இது பார்ட்டிஸ், ரிசெப்ஷன், ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே நம்ம இது வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லா விதமான காஸ்டியூமும் இதுக்கு சூட் ஆகும். ஆல்ரெடி வந்துட்டு நான் செக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சைட் பார்ட்டிஷன் எடுத்து இங்கே பின் பண்ணிட்டேன். அண்ட் தென் இங்கே வந்துட்டு சி செக்ஷன் மாதிரி எடுத்து செக்யூர் பண்ணி வச்சுருக்கேன். இதை பேக் கோம் பண்ணிவிட்டு நான் ஒரு நல்ல ஒரு பஃப் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டைலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பேக் கோம் பண்ணிக்கிறேன். பேக் கோம் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு நான் செக்யூர் பண்ணி அதுக்கப்புறமா நான் பஃப் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ட்விஸ்ட் பண்ணி ஒரு நாட் மாதிரி எடுத்து ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரப்பர் பேண்டை அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா டைட் ஆகிடுச்சு, நல்லா செக்யூர் பண்ண போகிறேன். செக்யூர் பண்ணுறதுக்கு முன்னாடி பஃப் நல்லா நான் எனக்கு தேவையான அளவுக்கு க்ரியேட் பண்ணி அதையே வந்துட்டு நல்லா வச்சு செக்யூர் பண்ணுறேன். ஸோ இப்போ நல்லா செக்யூர் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக மறுபடியும் வந்துட்டு ஒரு பாப்பின் போட்டு ஹோல்டு கொடுத்துட்றேன். பாப்பின் போட்டு செக்யூர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சைடில் பார்ட்டிஷன் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஹேரை எடுத்துக்க போகிறேன். அந்த ஹேரை எடுத்துட்டு அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு செட் பண்ணிடணும். செட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு இதுவாக ட்விஸ்ட் பண்ணிக்கிறேன். ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட் ஹேரை வந்துட்டு நல்லா இப்படி புல் பண்ணி விடுறேன். அகெயின் மீதி இருக்க ஹேரையும் அதே மாதிரி பண்ணிக்கிறேன். இது ஒரு புஷ் பண்ணி வந்தால் ப்ராப்பராக ஒரு கேர்ள்ஸ் வந்துடும் இங்கே. ஸோ இந்த மாதிரி கேர்ள்ஸ் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி க்ராஸாக வச்சு பாப்பின் போட்டுருங்க. ஒரு பக்கம் செட் பண்ணியாச்சு. அதர் சைடும் சேம் அதே ட்விஸ்ட் தான் பண்ண போகிறோம். ரெண்டாக பிரிச்சாச்சு. இப்படி பிரிச்சுட்டு கொஞ்சம் க்ராஸாக எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வந்துட்டு செட் பண்ணி இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இது செக்யூர் பண்ணியாச்சு. அகெயின் அதர் சைடு அதுக்கு கீழே வர ஹேரை எடுத்துக்கணும். சேம் அதே தான், ட்விஸ்டிங் மட்டும்தான் பண்ண போகிறோம். எண்ட்ஸ் வரைக்கும் இப்படி தான் நம்ம பண்ணிட்டு வர போகிறோம். இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக போடக்கூடிய ஒரு ஹேர் ஸ்டைல். சேம் அதே தான் வந்துட்டு நம்ம எண்டு வரைக்கும் பண்ண போகிறோம். நான் அதை எண்ட் முடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ நான் இது வரைக்கும் லைன் வரைக்கும் முடிச்சிருக்கேன், அதாவது பேக் டு இயரில் வந்துட்டு முடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு சின்ன பிரைட் மாதிரி பின்னிட்டு ஒரு ஹோல்டுக்காக அந்த பிரைட் பண்ணுறது. இது பிரைட் பின்னியும் பண்ணலாம், இல்லை அப்படியேவும் பண்ணலாம். நம்மளோட ஆப்ஷனல் தான் அது ஆக்சுவலி. நான் ஹோல்டுக்காக அதை ஜஸ்ட் பின்னிட்டு பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பிரைட் மாதிரி போட்டு அதை வந்து நல்லா செக்யூர் பண்ணிக்கிறேன். நான் செக்யூர் பண்ணிக்கிட்டு இந்த பிரைடை வந்து கொஞ்சமாக வந்து புஷ் பண்ணி விடுறேன். ஸோ அந்த பிரெத் வர்றதுக்காக. ஸோ இப்போ இது வந்துட்டு கீழே இருக்கும். இப்போ நான் மறுபடியும் வந்துட்டு சேம் அதே ட்விஸ்ட் கர்ல்ஸை கண்டினியூ பண்ண போகிறேன். ப்ரோம் ஹேர் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. ஃபேரிடேல், ப்ரோம் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம எப்படி வேணால் அக்சசரிஸ் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு நீட் ஃபினிஷ் கிடைக்கும். இது எல்லா விதமான அக்கேஷனுக்குமே நீங்கள் இந்த ஹேர் ஸ்டைல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேஸ்வாக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.